கோவம் பழம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்கள். அது குருவி எவ்வளோ கடிச்சிருக்கு பார்த்தீங்களா, ரசித்து சாப்பிட்ருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், குருவிகள் பறவைகள் வந்து கடித்து சாப்பிட்ருக்கு. இப்படி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பழுத்திருக்கு. நல்ல குருவிகள் பறவைகள் வந்து அப்படியே கடித்து சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே கிடக்கு பாருங்கள். சாப்பிட்டது அருமையாக நல்லா பழம், நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்ல மழைக்காலமாக இருக்கிறதுனால நல்ல செழுமையாக இருந்ததுனால பழம் அப்படியே கோவப்பழம் அருமையாக பழுத்து கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்டுருக்கு பாருங்கள் குருவி. அருமையாக இருக்குது பாருங்கள் கோவம்பழம் பாருங்கள். பறவைகள் கிடச்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். கோவம்பழம் இருக்கு பாருங்கள், சூப்பர்.